ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ வந்து ஒரு சீலிங் ஃபேன் வந்து ஓடுது. ஆனால் வந்து ஸ்டெக்காகி இந்த சவுண்டை பாருங்கள். ஸ்டெக்காகி ஒரு மாதிரி ஓடுது. இது வந்து பேரிங் பிரச்சனை நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் வந்து இது வந்து எப்படி சரி பண்ணலாம்னா, நான் ரெடியே கழட்டி வச்சுட்டேன். பாருங்க, இதில் ஒரு இடத்துல அலசுது. கழட்டியாச்சு. பாருங்க, இது பேரிங், உள் பேரிங். இது டாப் பேரிங்கு. பாருங்க, இப்போ இதை வந்து என்ன பண்ணலான்னா, இந்த இதில் தான் ரோட்டாரில் தான் இடிக்கும். அதனால் வந்து இதை ஃபைல் பண்ணுறீங்க. நல்லா ஃபைல் பண்ணிட்டீங்கன்னா காயில் கட்டுறதுக்கு முன்னாடி நல்லா ஃபைல் பண்ணிவிட்டு, அதேமாரி இந்த இடம் ரோட்ரு இங்கே இதை பாருங்கள், பேரிங் போட்டு இந்த இடம் தேஞ்சிருக்கா பாருங்கள். இல்லை, இது தேயலை. இதை பாருங்கள், இந்த இடமும் ஒன்றும் தேயலை. ஒரு சில ஃபேனில் வந்து ஸ்ப்ரிங்கும் வந்துருக்கும். ஸ்ப்ரிங்கு வந்துருந்ததுன்னா நல்லாயிருக்கும். பாருங்க, இதில் கொத்தி குத்திருக்காங்க பாருங்கள். இதுமாரி கொத்துனா தான் பேரிங்கில் வந்து லூஸ் இருந்தாலும் டைட் பண்ணிக்கும். அடுத்தது இந்த ஒரு சில நண்பர்கள் இதில் தேய்ப்பாங்க. இதில் தேய்ச்சிட்டே இருந்தீங்கன்னா இது அவ்வளோ வேஸ்ட்டு தான். இது அதேமாரி வைக்கக்குள்ள நல்லா பார்த்து வைங்க. வச்சுட்டு நல்லா ஒரு டைட் பண்ணிவிட்டு இது நல்லா 2 பக்கமும் தேய்ச்சி விட்ருங்க. ஆல்ரெடி தேய்ச்சி வச்சுருக்கேன். அதை தேய்ச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து இப்படி தான் நேராக போடுவாங்க. ஆனால் அதுமாரி நேராக போடக்கூடாது. எவ்வளோ முன்னோட இப்போ அந்த சவுண்டு வரல. இது அந்த போல்டு நட்டை பார்த்து போடுங்க. ஒரு சில நண்பர்கள் போல்டு நட்டில் போட்டு டைட் பண்ணி ஏற்றுவாங்க. அதுமாரி ஏற்றாதீங்க. மேக்ஸிமம் வந்து போல்டு நட்டு போட்டு டைட் பண்ணி ஏற்றுனீங்கன்னா உங்களுக்கு பேரிங் போகிறது வாய்ப்பு இருக்குது. அதுமாரி மேலே தட்டிக்கோங்க. ஏன்னா இது ஃபுல்லாக போய் லாக் ஆகிற வரைக்கும் தட்டிக்கோங்க. பாருங்கள், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஓடுது. அப்படியே இதை வந்து வைண்டிங் பண்ணிவிட்டு இதில் போல்டு நெட்டு 4 பக்கமும் ஏற்றிட்டிங்கன்னா அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ்.